அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதியை சார்ந்த இயல் 1ல் இருக்கக்கூடிய வளர்தமிழை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு முந்தின வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம் 6லிருந்து 12 வரை இருக்கக்கூடிய இயல் 1 எல்லாமே தமிழ் மொழியினுடைய வளர்ச்சியை பற்றி புகழ்ந்து பேசியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ அந்த வரிசையில் நம்ம இப்போது என்ன பார்க்க போகிறோம்னா வளர் தமிழ் அப்படின்ற 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் மொழி என்றும் எளிமையானது, அப்புறம் பார்த்திங்கன்னா இனிமையானது, வளமையானது, காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டே இருக்கிறதுன்னு பார்க்கணும். நினைக்கும் போதே நெஞ்சில் இனிப்பது, நம் வாழ்க்கை செழிக்க செய்வது, உலக செம்மொழிகளில் பார்த்திங்கன்னா ஸோ தமிழ் மொழி இன்றைய சிறந்து விளங்குகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ உலகத்தில் இப்போது பார்த்தோம்னா 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ பார்த்திங்கன்னா 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் நம்ம டிஎன்பிசி ஓரியன்டாக இந்த புக்கில் பார்க்கும்போது ஸோ இந்த பேராவில் பார்த்திங்கன்னா 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளது அப்படின்னு இருக்குது. ஸோ அதை உலகத்தில் எத்தனை மொழிகளுக்கு மேல் இருக்குதுன்னா 6000த்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ மனிதன் என்ன ஒரு பரிணாம வளர்ச்சி அடைகிறான்னு பார்த்தீங்கன்னா ஸோ பிற உயிரினங்களிலிருந்து நம்மளை மனிதர்களை வேறுபடுத்தி காட்டுறது மொழி. ஸோ அந்த மொழி பார்த்திங்கன்னா சிந்திக்க உதவுகிறதுன்னு பார்க்குறோம், நம்ம சிந்தனையை வெளிப்படுத்துகிறதுன்னு பார்க்குறோம், பிற கருத்துக்களை அறிய முடிகிறது. ஸோ இது மாதிரி பிற கருத்துக்களை இந்த உரையாற்றுவதற்கான 6000 மொழிகள் இருக்குதுன்னு பார்க்குறோம் உலகத்தில். ஸோ சில எழுத்துக்கள் மட்டுமே பார்த்திங்கன்னா பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் ஆகிய 2ஐ கொண்டுள்ளதுன்னு பார்க்குறோம். ஸோ உலக மொழிகளில் ஸோ அந்த பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் கொண்ட மொழிகள்லேயே சில மொழிகள் தான் இலக்கண இலக்கிய வளங்கள் கொண்டிருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ இலக்கண இலக்கியங்கள் கொண்ட வளமிக்க மொழிகளில் பார்த்திங்கன்னா தமிழ் மொழியும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ செம்மை மிக்க மொழி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில மொழிகளே. ஸோ இந்த இலக்கண இலக்கியங்கள் வளம் இருக்குதுன்னா, இலக்கண இலக்கிய வளங்கள் இருந்தாலே அது செம்மை மிக்க மொழியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறதுன்னு பார்க்குறோம். ஸோ தமிழ் அத்தகைய சிறப்பு மிக்க செம்மொழியாக இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ இந்தியாவில் முதலில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது தமிழ் மொழி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை, ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. ஸோ தமிழ் இலக்கியங்கள் இனிமையானதை நம்ம பார்க்குறோம். இதில் ஒரு ஓசை இனிமை இருக்குது, சொல் இனிமை இருக்குது, பொருள் இனிமை கொண்டவைன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் தமிழ் மொழியை எவ்வாறு அவர் சொல்கிறாருன்னு பார்க்குறோம். யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். ஸோ பாரதியார் நிறைய மொழி கற்றிருக்கிறாரு. அவர் என்ன பாடுறாருன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். ஸோ இந்த கொஷின் பார்த்திங்கன்னா டிஎன்பிசியில் ரிப்பீட்டடாக வர கொஷின். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது காணும் என்ற சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாரதியார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த பேராவில் முதல் செம்மொழி தமிழ் மொழின்னு பார்க்குறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு பாரதியார் சொன்ன இந்த கூற்று அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த வளர்தமிழில் தமிழ் தான் பார்த்திங்கன்னா மூத்த மொழி அப்படின்னு பார்க்குறோம். தமிழ் மூத்த மொழி பார்க்குறோம். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பனலாம் எங்கள் தாய் என்று பாரத தாயின் தொன்மையை பற்றி பாரதியார் கூறிய கருத்து தமிழ்த்தாய்க்கும் பொருந்துவதாக உள்ளதுன்னு பார்க்குறோம். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்று பாரத தாயினுடைய தொன்மையை பற்றி கருத்து தமிழ்த்தாய்க்கும் பொருந்துவதாக உள்ளது. இந்த கருத்து, அதாவது என்றும் பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் பாரதியார்னு பார்க்குறோம். இது யாரை பற்றி கூறியதுன்னு கேட்டால் பாரத தாயினுடைய தொன்மையை பற்றி கூறியதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ 2 டிஎன்பிசியில் இது சொன்னவர் யாருன்னு கேட்டோம்னா பாரதியார். இது யாரை பற்றினா பாரத தாய் தொன்மையை பற்றி கூறுகிற கருத்து அப்படின்னு பார்க்குறோம். இது தமிழுக்கும் பொருந்துவதாக அமைந்துள்ளது பார்க்குறோம். ஸோ சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றி இருக்கும். பொதுவாக சாலை இருந்தால் தான் ஆக்சிடெண்ட் ஆகும் நம்ம பார்க்குறோம். இல்லை வேகமாக போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகும். இதுக்கேற்றபடி விதிகளை உருவாக்குவாங்க, டிராஃபிக் வரும். அதனால் பார்த்திங்கன்னா விதிகளை உருவாக்குறாங்கன்னு பார்க்குறோம். அதே போல் தான் இந்த இலக்கியங்கள் பார்த்திங்கன்னா இலக்கியங்கள் தோன்றியதற்கு பிறகு
இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். ஸோ அதே போல் இலக்கியம் தோன்றிய பிறகே வந்து அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். ஸோ வந்து இங்கே தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். ஸோ தமிழில் வந்து மிக பழமையான இலக்கண நூல் எது அப்படின்னு வந்து டிஎன்பிசியில் கேட்க ரிப்பீட் கொஷின். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொல்காப்பியம். ஸோ தமிழில் வந்து கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னு பார்த்திங்கன்னா தொல்காப்பியம். அது இந்த முக்கியமான பாயிண்ட் இதில். ஸோ அப்படி என்றால் அதற்கு முன்னதாகவே வந்து என்ன பண்ணியிருக்கணும், தமிழினுடைய இலக்கிய நூல்கள் வந்து இருந்திருக்க வேண்டும். ஸோ இதை கருத்தில் கொண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா மூத்த மொழி அப்படின்றோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொன்மையான மொழி அப்படின்றோம். வளர் தமிழ்னு நம்ம பார்க்குறோம். ஸோ மூத்த மொழியாக இருக்குது. முதல்ல பழமையான மொழி, தொன்மையான மொழி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மூத்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியை நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்து என்ன இதில் முக்கியமான பாயிண்ட்னா வந்து எளிய மொழி அப்படின்னு பார்க்குறோம். தமிழ் வந்து எளிமையான மொழி, எளிமையாக பேச முடியும், படிக்க முடியும், எழுத முடியும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழில் வந்து பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுவது வந்து பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரும் மெய்யும் தோன்றுவது உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் ஆகியவற்றினுடைய ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர் எழுத்துக்களை எளிதாக வந்து ஒலிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எடுத்துக்காட்டுகள் ஏதாவது எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக இருக்கும். எழுத்துக்களை வந்து கூட்டி ஒலித்தாலே, அதாவது அமுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுதான் எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்குறாங்க. இது எழுத்துக்களை வந்து நம்ம கூட்டி படிப்பதால் எளிதாக நமக்கு வந்து தமிழ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ தமிழ் மொழியை எழுதும் முறையை மிக எளிதுதான். எதற்கே தமிழ் எழுத்துக்கள் வந்து பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே இருக்கும். இங்கே டிஎன்பிசியில் இது கேட்கலாம். வலஞ்சுழி எழுத்துக்கள் தமிழ் மொழிகள் வந்து எளிய மொழின்னு பார்க்குறோம். ஸோ வலஞ்சுழி மொழிகளாகவே இருக்கும். இடஞ்சுழியாக இருக்கிறதா, வலஞ்சுழியாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டாங்கன்னா வலஞ்சுழியாகவே இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வலஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பான்மையான எழுத்துக்கள்னு பார்க்குறோம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வலஞ்சுழியான எழுத்துக்கள் ஆ, ஏ, ஔ, நா, ஞா. இங்கே வந்து இடஞ்சுழி எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா டா, யா, யா அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எழுத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ நாங்கள் இதில் வந்து சில தெரிந்து கொள்வோம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இந்த போது இப்போ பார்த்திங்கன்னா இந்த சாப்டரில் இதில் என்ன சொல்லுதுன்னா, தமிழ் பார்த்திங்கன்னா முதலில் ஆளப்படும் இலக்கம் வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியம். தமிழ் வந்து தொல்காப்பியம் இருக்குது. ஸோ தமிழை வந்து பார்த்திங்கன்னா சொன்னது முதல்ல வந்து தமிழ்ன்ற வேர்டு யூஸ் பண்ணது எங்கே அப்படின்னு பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். தொல்காப்பியர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. தமிழன் கிளவியும் ஆதென்றற்றே தொல் என்று வந்து 386வது பகுதியில் இருக்குது, செயல் பகுதியில் இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் என்ற சொல் தொல்காப்பியத்தில் வந்து இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த தமிழன் கிளவியும் ஆதென்றற்றே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ தொல்காப்பியத்தில் வந்து 386. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழன் என்ற கிளவியும் அது எந்த நூலில் இருந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டும் கேட்கலாம். இது தொல்காப்பியம் அப்படின்னு பார்க்குறோம். தமிழ்நாடு என்று முதலில் ஆளப்படும் இலக்கியம் பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்தில் இருக்குதுன்னு பார்க்குறோம். வஞ்சிக்காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இது இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதியினை ஆயின் அப்படி வந்து வஞ்சிக்காண்டத்தில் 165வது செயலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ தமிழ்நாடு என்ற வார்த்தை இடம்பெற்றுள்ள பகுதி வந்து இங்கே சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டத்தில் இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ இந்த பாடலை கொடுத்து இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்கலாம். சிலப்பதிகாரம், வஞ்சிக்காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்து தமிழன் என்ற வார்த்தை எங்கே இருக்கிறது? அப்பர் பாடிய தேவாரத்தில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்பர் பெருமான் அவர்கள் பாடிய தேவாரத்தில் வந்து தமிழன் என்ற வார்த்தை இருக்கிறது. அதை வந்து பார்த்திங்கன்னா தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம், அதாவது 23வது செயலில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தமிழ்நாடு, தமிழன் என்ற வார்த்தைகள் பழைய இலக்கியங்களில், தொல் இலக்கியங்களில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான கொஷின், பாக்ஸ் கொஷின் மாதிரி நம்ம வந்து டிஎன்பிசியில் கேட்பாங்க, வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழனுடைய பெருமையை வந்து சொல்லும்போது தமிழ் வந்து சீர்மையான மொழி அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ஒழுங்கான முறையை குறிக்கும் மொழி அப்படின்னு பார்க்குறோம். சீர்மைனா ஒழுங்குமுறை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ தமிழ் மொழியினுடைய பல சொற்கைகள் வந்து பார்த்திங்கன்னா சீர்மைகளில் வந்து அதன் சொற்சிறப்பு வந்து குறிப்பிடத்தக்கதுன்னு பார்க்குறோம். அதாவது சீர்மையான எப்படி சொல்கிறது அப்படின்னா,
சப்போஸ் உயர்திணை அக்திணை என்ற இரு வகை திணைகளை இருக்கிறதுன்னு பார்க்குறோம். உயர்திணையினுடைய எதிர்ச்சொல் தாழ்திணையாக அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அதை வந்து பார்த்திங்கன்னா அக்திணை, அதாவது அல் ப்ளஸ் திணை, உயர்வு அல்லாத திணை அப்படி என்று வந்து பெயரிட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தோம். அதாவது சொற்பிறப்பு எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். சொல்லினுடைய சிறப்பு அப்படின்னு பார்க்குறோம். உயர்திணை அக்திணை இழிவாக கூறாமல் அதை வந்து ஒரு தாழ்த்தி சொல்லாமல் எதிர்ச்சொல்லை வந்து ஒரு உயர்வாக கூறுறாங்க அப்படின்னு பார்க்கணும். உயர்திணையினுடைய எதிர்ச்சொல் எப்படி இருக்கணும்? தாழ்திணைன்னு இருக்கணும். தாழ்திணைன்னு கூப்பிடாமல் அக்திணை அப்படின்னு பார்க்குறோம். அல் ப்ளஸ் திணை அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாகற்காய் வந்து கசப்புடையதாக இருக்கிறது. பாகற்காய் வந்து கசப்பு சுவையுடையது. அதனால் வந்து நம்ம என்ன கசப்பு காய் என்று கூறாமல் ஒரு இனிப்பு அல்லாத காய், அதாவது பாகற்காய், பாகு அல் ப்ளஸ் காய் என்று வழங்குகிறார்கள் பார்க்குறோம். ஸோ தமிழினுடைய சீர்மையான மொழி என்பது வந்து பெயரிடுவதிலும் வந்து பார்த்திங்கன்னா சீர்மை மிகுந்தது தமிழ் மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அடுத்து தமிழ் வந்து வளமை மொழி அப்படின்றோம். தமிழ் வந்து வளமை மொழி, அதாவது தமிழ் வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் வந்து மிகுந்தது தமிழ் மொழி அப்படின்னு பார்க்குறோம். வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் வந்து இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ இலக்கண நூல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தொல்காப்பியம், நன்னூல் பார்க்குறோம். 8 தொகை 10 பாட்டு சங்க இலக்கியங்கள் பார்க்குறோம். நாலடியார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் ஆகிய வந்து முக்கியமான அறநூல்கள் பார்க்குறோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை வந்து முதலான காப்பிய நூல்கள் சிறந்து விளங்குகிறது பார்க்குறோம். ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய நூல்கள் இருக்குது. நம்ம பிற்பகுதியில் வந்து பார்க்கலாம். இங்கே சொல்லியிருக்கிறத வந்து நம்ம ஜஸ்ட்டு பார்க்கலாம் என்ன முக்கியமானது அப்படின்னு. ஸோ வந்து காப்பியங்கள் இருக்குது. ஸோ இதனால் வந்து இலக்கண அதாவது இலக்கண வளங்கள் நிறைந்த மொழி தமிழ் மொழின்னு பார்க்குறோம். ஸோ தமிழ் மொழி சொல்வளம் மிக்கதுன்னு பார்க்குறோம். ஒரு பொருள் வந்து பல நிலைகளுக்கு வந்து வெவ்வேறு பெயர் சுட்டுவது வந்து தமிழ் மொழியுடைய சிறப்பாக இருக்கிறது. இந்த பூவினுடைய 7 நிலைகளிலும் தோன்றுவது முதல் உதிர்வது வரை, அதாவது பூவினுடைய 7 நிலைகள் இருக்குதுன்னு பார்க்குறோம். அது தோன்றுவது முதல் உதிர்வது வரை வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி பெயர்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ அதை இங்கே நம்ம இந்த பூவில் நம்ம பார்க்குறோம். ஸோ அரும்பாக இருக்கிறது. அடுத்து வந்து மொட்டு, அடுத்து மொட்டுக்கு அப்புறம் முகை, முகழுக்கு அப்புறம் மலர், மலருக்கு அப்புறம் அலருக்கு அப்புறம் விக்கு அப்புறம் என்னது செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம பூவினுடைய வகைகள் வந்து இந்த உதிர்வது வந்து பல நிலைகளை வந்து கொண்டிருக்கிறது. அது 7 நிலைகளை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். பூவினுடைய நிலைகள் வந்து 7 நிலை. ஸோ இதை வந்து படித்து வச்சுக்கிட்டா இதையும் கேட்குறதுக்கு வந்து வரிசைப்படி கேட்டாலும் கேட்கலாம். ஸோ பூவினுடைய நிலைகள் வரிசையாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓர் எழுத்து ஒரு சொல்லாகி பொருள் தருவது உண்டு, ஒரு சொல் பல பொருள் தருவதும் உண்டுன்னு பார்க்குறோம். ஸோ அது வந்து குறிப்பாக ஒரு எடுத்துக்காட்டு, அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம தனியாக பிற்பகுதியில் பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு எடுத்துக்காட்டுக்காக இருக்குது. மா என்பது என்ன அப்படின்னா, மா என்ற ஒரு சொல் வந்து மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பொருட்களை குறிக்கிறது. ஸோ வந்து மா என்ற ஓரெழுத்து ஒருமையினுடைய ஓர் எழுத்தினுடைய பொருள் வந்து இத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து தமிழ்னா வந்து பார்த்திங்கன்னா வளர்மொழி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ தமிழுக்கு வந்து முத்தமிழ் என்ற சிறப்பு பெயர் உண்டு. ஸோ இயல்தமிழ் என்பதை வந்து இயல்தமிழ் வந்து எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் வந்து உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் வந்து உணர்வில் வந்து கலந்து வாழ்வினுடைய நிறைகுறைகளை வந்து சுட்டி காக்கும் பார்க்குறோம். ஸோ முத்தமிழ் என்பது வந்து பார்த்திங்கன்னா இயல்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னா வந்து இந்த மூன்றும் வந்து சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முத்தமிழ் என்று சொல்கிறோம். முத்தமிழ் என்றால் என்ன அப்படின்னு சப்போஸ் டிஎன்பிசியில் கேட்குறாங்கன்னா இயல்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிதாக உருவாகி கொண்டிருக்கிறது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் போன்ற தமிழினுடைய கவிதை வடிவங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. உரைநடை வடிவங்கள் வந்து கட்டுரை, புதினம், சிறுகதை போன்ற வடிவங்களாக மாறி கொண்டிருக்கிறதுன்னு பார்க்குறோம். தற்போது வந்து அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று வந்து மாறிக்கொண்டே இருக்கிறதுன்னு பார்க்குறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து வளர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ சில தாவர பகுதி இலைகள் பெயர்ன்னு நம்ம பார்க்கலாம். இந்த தமிழினுடைய சிறப்புகள் வந்து இந்த வேர்டில் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இலை, இந்த ஆல்,
அரசு, மா, பலா, வாழை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இலை அப்படின்னு சொல்கிறோம். கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா அகத்தி, பசலை, முருங்கை. அதாவது இலையினுடைய பெயர்களை வந்து ஒவ்வொரு விதத்துலையும் நம்ம எவ்வாறு கீரையில் இருக்கிற இலைகளை வந்து அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை வந்து கீரையை வந்து இலையினுடைய பெயர் வந்து இவ்வாறு அழைக்கிறோம். புல்லும் ஒரு இலை தான், அது வந்து அருகு, கோரை அப்படின்னு அழைக்கிறோம். அப்புறம் வந்து தாள் என்பதும் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு இலை தான், நம்ம வந்து நெல், வரகு போன்றவற்றில் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் தாழையும் வந்து பார்த்திங்கன்னா இலை தான், அது வந்து மல்லி என்று அழைக்கிறோம். மடல் என்பதும் வந்து ஒரு இலை தான், அதை சப்பாத்தி கள்ளி, தாழை அப்படின்னு அழைக்கிறோம். தோகை என்பது வந்து கரும்பு தோகை, நாணல் வந்து பார்க்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓலை என்பது தென்னை ஓலை, பனை ஓலை, அதுவும் இலை தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூந்தல் அப்படின்னா கமுக்கு பாக்கில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே இலையினுடைய பெயர்கள், அப்படி தாவர இலையினுடைய பெயர்களாக நம்ம பார்க்குறோம். இதனுடைய தமிழினுடைய சிறப்பு வந்து இது விளக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ அடுத்து நம்ம என்னென்னா புதுமை மொழி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வந்து நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தொன்மையான மொழி அப்படின்னு பார்த்தோம், எளிய மொழின்னு பார்த்தோம், சீர்மையான மொழின்னு பார்த்தோம், வளமை மொழின்னு பார்த்தோம், வளர்மொழின்னு பார்த்தோம். தற்போது புதுமை மொழின்னு பார்க்குறோம். புதுமை மொழினா காலத்திற்கு ஏற்ப, அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப இன்றைய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடைவது, புதிய புதிய கலை சொற்களை வந்து தமிழ் வந்து உருவாக்குகிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதற்கேற்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் அப்படின்றது இணையம் என்கிறோம், ஃபேஸ்புக் வந்து முகநூல் என்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப், புலனம், குரல் தேடல், தொடுபொறி, செயலி, தொடுதிரை போன்ற சொற்கள் வந்து எடுத்துக்காட்டாக இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ சமூக ஊடகங்களில் வந்து செய்தித்தாள்கள், வானொலி, தொலைக்காட்சி, செய்தித்தாள் போன்றவை ஆகியவற்றிலும் பயன்படுத்தக்கூடிய மொழியாக வந்து தமிழ் வந்து இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ புது டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வார்த்தைகளை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கோம், அதை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து அறிவியல் தொழில்நுட்ப மொழி அப்படின்னு பார்க்குறோம். உலகில் வந்து எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் வந்து நிறைய இருக்கிறது. இந்த நிலையில் வந்து தமிழ் வந்து வரிவடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கிலும் பயன்படுத்தக்கூடிய தக்கவையாக இருக்குது. எழுத்தே வந்து எழுத முடியாமல் இருக்கிறோம், ஆனால் நம்ம தமிழ் மொழி என்ன பண்ணுறோம், டெக்னாலஜிலையும் நம்ம இது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ மொழியை வந்து கணினியில் வந்து பயன்படுத்த வேண்டும். அது எண்ணிக்கையின் அடிப்படையில் வந்து எண்ணின் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா எண்களின் அடிப்படையில் வந்து வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை வந்து நாம் படிப்பதற்காகவே எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ப தொழில்நுட்ப வடிவத்தையும் பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தமிழுடைய எண்கள் வந்து நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த வந்து இருக்குது பார்த்திங்கன்னா இதான் எழுத்துக்கள். ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா இது முக்கியமானது. இதையும் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிசியில் வந்து கேட்கலாம். ஸோ நிறைய நம்ம இந்த சில சில காரு, டூ வீலர் அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இந்த நம்பர் பிளேட்டில் பார்த்தோம்னா இந்த வேர்டுகள் சில பேர் வந்து தமிழின் மீது மிக பற்று வச்சிருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வேர்டு, இந்த டிஎன், இந்த டிஎன் 10 ஏபி இப்போ 00 இருக்குன்னா 0011 அப்படின்னு இருக்குன்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறாங்க, இந்த வார்த்தைகளை வந்து நம்ம யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தமிழினுடைய வார்த்தைகளை இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணணுமோ ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து 1னா கான் பார்க்குறோம், 2னா ஊன் பார்க்குறோம், 3 ஞான் பார்க்குறோம், 4னா ஷா பார்க்குறோம், 5னா ரூ. இது வந்து பார்த்திங்கன்னா 6 வந்து சூ, இந்த சூன்ற எழுத்துக்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். 7 வந்து ஏ, 8னா ஆ, 9 வந்து பார்த்திங்கன்னா இந்த கூ, அடுத்து வந்து 10 வந்து கா போட்டு பக்கத்தில் வந்து 0 மாதிரி ஒரு சிம்பிளை வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூத்த மொழியான தமிழ் மொழி வந்து பார்த்திங்கன்னா கணினி, இணையம் போன்றவற்றில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தத்தக்க வகையில் புதுமை மொழியாக திகழ்கிறதுன்னு பார்க்குறோம். சிறப்பு மிக்க மொழி வந்து நாம் வந்து கற்பது வந்து ஒரு நமக்கு வந்து பெருமையாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வளர்ச்சியில் வந்து தமிழ் வளர்ச்சிக்கு வந்து நம்ம வந்து கடமையாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக டிஎன்பிசியில் வந்து எதிர்பார்க்கலாம், இந்த பகுதியிலேருந்து கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான இது, மெமரி தான் பண்ண முடியும், வேறு வழி கிடையாது. ஸோ வந்து 2000 ஆண்டுகளாகவே வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்களை நம்ம வந்து இந்த டேபிள் காலத்தில் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே மேலே நம்ம பார்த்தோம், அதாவது தமிழ், தமிழ்நாடு, தமிழன் போன்ற வார்த்தைகள் வந்து எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம். தமிழ்ன்ற வார்த்தை வந்து தொல்காப்பியத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாடு என்பது சிலப்பதிகாரத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து தமிழன் என்பது அப்பர் தேவாரத்தில் பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா
மேலும் சில தமிழ் வார்த்தைகள் வந்து 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கிறது, தற்போதும் வழக்கில் இருந்து கொண்டிருக்கிறது, நம்ம வந்து தற்போதும் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிசியில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேளாண்மை என்பது எங்கே இருக்குன்னா கலித்தொகை 101வது பாடல் வரிகள் இருக்குது, குறளில் வந்து 81 இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ உழவர் அப்படின்ற வார்த்தை நற்றினியில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு பார்க்குறோம். பாம்பு என்பது குறுந்தொகையில் இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ வெள்ளம் என்பது பதித்து 10, முதலை என்பது வந்து குறுந்தொகையில் இருக்குதுன்னு பார்க்குறோம். கோடை என்பது அகநானூரில் இருக்குதுன்னு பார்க்குறோம். உலகம் என்பது தொல்காப்பியம், கிளவி வாக்கியம், திருமுற்றுகாட்டு படையில் இருக்குதுன்னு பார்க்குறோம். மருந்து என்பது அகநானூறு, திருக்குறள் என்ற போன்றவற்றில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஊர் என்பது முதல்ல தொல்காப்பியத்தில் இருக்குது, அப்புறம் அகத்திணையில் இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ அன்பு என்பது தொல்காப்பியத்தில் இருக்குது, களவியல் இருக்குது, திருக்குறள் இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ உயிர் என்பது தொல்காப்பியம், கிளவி வாக்கியம், திருக்குறள் இருக்குதுன்னு பார்க்குறோம். மகிழ்ச்சி என்பது தொல்காப்பியம், கற்பியல், திருக்குறளில் இருக்குதுன்னு பார்க்குறோம். அடுத்து மீன் என்பது குறுந்தொகையில் இருக்குதுன்னு பார்க்குறோம். புகை என்பது தொல்காப்பியம், வேற்றுமைகள்னு பார்க்குறோம். அடுத்து அரசு என்பது திருக்குறள் இருக்குதுன்னு பார்க்குறோம். செய் என்பது வந்து குறுந்தொகையில் இருக்குது. செல் என்பது தொல்காப்பியம், புறத்திணையில் இருக்குது. பார் அதாவது உலகம், பெரும்பனாற்று படையில் இருக்குதுன்னு பார்க்குறோம். ஒழி என்பது பார்த்திங்கன்னா தொல்காப்பியம், கிளவி வாக்கியத்தில் இருக்குதுன்னு பார்க்குறோம். அடுத்து முடி என்பது தொல்காப்பியத்திற்கு வினவியல் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மை விட்டு தொல்காப்பியத்தில் இருக்குது. அடுத்து திருக்குறள் இருக்குது, அகநானூறு, புறநானூறுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பழைய சங்க இலக்கியங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது 2000 ஆண்டுகளாக தமிழ் வார்த்தைகள் வந்து உயிர் பெற்று தற்காலம் வரைக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே வந்து தற்போது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிசியில் கேள்வி கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்து வந்து இந்த பாடப்பகுதியில், இந்த உரைநடை பகுதியிலே வந்து ஒரு கவிதை கொண்டு இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிறந்த நாள் வாழ்த்தாக ஒரு கவிதை வடிவத்தில் இருக்குது. ஸோ நீண்ட பிறந்த நாள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து இந்த சொல்கிறவர் பார்த்திங்கன்னா அறிவுமதி. சப்போஸ் வந்து சில டைமில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஷின் டப்பாக எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பகுதியில் இருந்து வந்து இந்த லைனை கொடுத்துட்டு யார் வந்து எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பாடல் வாழ்த்து பாடலை ஏதாவது லைன் 2 லைனு கொடுத்துட்டு, ஸோ நீண்ட காலம் நீ நீடூழி வாழ வேண்டும், வானம் தீண்டும் உயரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ் வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பழையரை நிலவு தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த பாடலை எழுதியது பார்த்திங்கன்னா அறிவுமதி, கவிஞர் அறிவுமதி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த பாடத்தில் நம்ம பார்த்தோம்னா தமிழ் மொழியினுடைய வளர்ச்சியை பற்றி பார்க்குறோம். இந்த காலம் முதல் இந்த காலம் வரை வந்து எப்படி வந்து மூத்த மொழியாக இருக்கிறது, எளிய மொழியாக இருந்தது, சீர்மையான மொழியாக இருந்தது, வளமையான மொழியாக இருந்தது, வளர்மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது, புது மொழியாக எப்படி இருந்து கொண்டிருக்கிறது, மேற்கொண்டும் தற்போது அறிவியல் தொழில்நுட்ப மொழியாக, கணினி மொழியாக எப்படி இருக்கிறது நம்ம பார்த்தோம். இந்த பாடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மதிப்பீடு இருக்குது. இது வந்து டிஎன்பிசிக்கு ஏற்ற மாதிரி சில கேள்விகள் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தோம்னா சரியான விடை தேர்ந்தெடுக்க அப்படின்னு பார்த்தோம்னா தொன்மை என்ற சொல்லின் பொருள் வந்து பார்த்திங்கன்னா பழமை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்து இடப்புறம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக அப்படின்னு பார்த்தோம்னா 2வது கொஸ்டினில் வந்து இடம் ப்ளஸ் கூட்டல் வந்து இதுதான் புறம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சீர் இளமை அப்படின்னா பொதுவாக பண்பு தொகை. ஸோ வந்து சீர்மை ப்ளஸ் இளமை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ வந்து சீர்மை ப்ளஸ் இளமை என்பது தான் சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்து வந்து சிலப்பதிகாரம் என்பதை வந்து சேர்த்து எழுதினால் கிளப்பது வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். வந்து சரியான விடை. இங்கே இப்பு இருக்குன்னு அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். கணினி ப்ளஸ் தமிழ் என்பதை நம்ம வந்து எவ்வாறு எழுதிடலாம் பார்த்திங்கன்னா அப்படியே தான் எழுதுகிறோம், கணினி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிறோம் பார்க்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த உரைநடை ஆரம்பிக்கும் போதே வந்து முதல்ல இருக்கிற சென்டென்ஸ் பார்த்திங்கன்னா பாரதியாருடைய சென்டென்ஸ் தான். அதாவது தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்ற பாடியவர் யாருன்னு பார்த்திங்கன்னா பாரதியார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ மா என்ற சொல்லினுடைய பொருள்
நிறைய இருந்தது. மா என்ற சொல்லின் பொருள் நிறைய கொடுத்துருக்குறாங்க. இங்கே நமக்கு இருக்க ஆன்சராக இருக்குது பார்த்திங்கன்னா விலங்கு. ஸோ இது எல்லாமே வந்து இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ வந்து ரிப்பீட்டாக இது வந்து டிஎன்பிசியில் கேட்குற கேள்விகள். இந்த பழைய சிலபஸ் இருக்கும்போது இந்த வார்த்தைகள் இருக்கும், இந்த வார்த்தைகள் வந்து இந்த சென்டென்ஸ் இருந்தது. ஸோ ரிப்பீட்டாக கேட்குற கொஷின் சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்து வந்து இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்னு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நாம் சிந்திக்கவும் சிந்தத்தை வெளிப்படுத்தவும் உதவுவது வந்து பார்த்திங்கன்னா மொழி. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு இது நீங்கள் படிச்சுக்கோங்க. தொல்காப்பியம் எனக்கு கிடைத்துள்ள தமிழில் வந்து நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல்லாம் வந்து தொல்காப்பியம்னு சொல்லிட்டு பார்க்குறோம் நம்ம. தொல்காப்பியம். அடுத்து மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது எண்ணின் அடிப்படையில் இருக்க வேண்டும். எண்களின் அடிப்படையில் வந்து இருக்க வேண்டும். அதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியமே வந்து அந்த தொல்காப்பியத்தில் இருந்த வேர்டுகளே வந்து பார்த்திங்கன்னா வார்த்தைகளே வந்து தற்போதும் வந்து கணினியில் பயன்படுத்துவதற்காக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இது வந்து சொற்றொடரை அமைத்ததுக்கு நம்ம டிஎன்பிசியில் வந்து வராது. பட்டு இது ரொம்ப ஈஸியான பகுதிகள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் தமிழ் மொழியினுடைய வளர்ச்சியை பற்றி பார்த்தோம். ஸோ இதில் முக்கியமான அதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. திருப்பி ரிவைஸ் பண்ணி படித்தோம்னா டிஎன்பிசியில் வந்து கேட்குற கேள்விகள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.